தூக்கத்தை ஒழுங்குபடுத்துவோம். நைட்டு தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, படுத்துருக்கீங்க, தூக்கமே வரல, ரொம்ப நேரம் பிறண்டு படுக்கிறீங்க, என்னமோ தெரில, ஒரு டென்ஷனாக இருக்குது, ஒழுங்காக தூக்கம் வர மாட்டேங்குது, என்னமோ சம்திங் ராங் அப்படின்னா உடனே உங்கள் வாயை கவனிங்க. 2 பல்லும் லேசாக டச் பண்ணி அமுத்திட்டுருக்கும். பல்லு 2ம் கடிச்சிட்டு இருந்தால் தூக்கம் வராதுங்க. நமக்கே தெரியாமல் நாம் என்ன பண்ணுவோம், பல்ல கடிச்சிட்ருப்போம். அப்போ என்ன பண்ணணும், இனிமேல் யாருக்காவது நைட்டு படுத்து ஒழுங்காக தூக்கம் வரலன்னா உடனே பல்ல கவனிச்சுட்டு இந்த 2 பல்லையும் லேசாக விளக்குங்க. பல்லு 2க்கு நடுவில் கேப் இருந்தால் உடனே தூக்கம் வந்துடுங்க. இதை நான் ஒரு 5 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். திடீர்னு ஒரு நாள் சிங்கப்பூரில் போய் பார்க்குறேன், புதுசாக ஒரு கம்பெனி இதே கான்செப்டை வச்சு பல்லு 2 சேர்ந்துருந்தா தூக்கம் வராது, விரிஞ்சா தூக்கம் வரும்னு ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு 2 பல்லும் விரிக்கிற மாதிரி ஒரு பொருளை செஞ்சு அதுக்கு 5000 10,000 ஏதோ காசு வாங்கிட்டு எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணிட்டுருக்குறாங்க. எனக்கு ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, சார் இதை வாங்கலாமா வேண்டாமான்னு. 2 பல்லு ஒட்டி இருக்குல்ல, அதை லேசாக விலக்கி வைங்க, நல்லா தூக்கம் வரும். இது ஒரு ஐடியா. அடுத்தது, நைட்டு தூங்கும் பொழுது இட வசதி நிறைய இருக்கணுங்க, ஸ்பேஸ். தூங்குற இடம் எவ்வளோ சின்னதாக இருக்குதோ அவ்வளோ சின்ன தூக்கம் வரும், எவ்வளோ பெருசாக இருக்குதோ அவ்வளோ பெரிய தூக்கம் வரும். நம்மெல்லாம் பொதுவாக எப்படி தூங்குகிறோம், ஒரு கட்டில்னா எவ்வளோ இருக்குங்க, 6:30க்கு 4:30 இல்லை 6:30க்கு 6:30 இப்படி ஒரு கட்டில், கணவன் மனைவி 2 குழந்தைங்க படுத்திருப்பாங்க. எப்படிங்க தூக்கம் வரும்? ஏங்க 6:30 அடிக்கு 6:30 அடி பெட்டில் ஒரு ஆள் படுத்தாவே இடம் பத்தாதுங்க, கையை காலெல்லாம் ஆட்டி படுக்கிறதுக்கு இடம் வேணும். நம்ம என்ன பண்ணுறோம், சின்ன பெட்டில் 2-3 பேர் படுத்து தூங்குறோம். அதனால தாங்க ஒழுங்காக தூக்கம் வர மாட்டேங்குது. இப்போது ஒரு சின்ன கட்டில் பெட்டில் ஒரு கணவன் மனைவி 2 குழந்தை படுத்திருக்காங்க, ஒரு மனைவி படுத்திருக்காங்க. படுக்கும்போது மட்டும் பார்க்குறாங்க, இந்த பக்கம் பள்ளம், இப்படி கொஞ்சம் நகுந்தால் கீழே விழுந்துருவாங்க, பள்ளம். இந்த பக்கம் அதெல்லாம் பாதாளம் புருஷன். எப்படிங்க அப்படி அட்டென்ஷனில் படுத்திருப்பாங்களா இல்லையா? எப்படிங்க தூக்கம் வரும்? இங்கே பாருங்க, நைட்டு தூங்கும் பொழுது தூங்குறதுக்கு முன்னால் நம்ம எங்கே படுத்திருக்கோங்கிறது நமது சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிற ஆள் மனசில் பதிவாயிட்டு நம்ம உடம்புக்கு தேவையான இயக்கம் கொடுக்காம அது என்ன பண்ணோம், இந்த பக்கம் சரிஞ்சா விழுந்துருவோம்னு ரெக்கார்ட் இருக்கிறனால அப்படியே படுத்து உடம்பு நிம்மதியாக தூங்கலிங்க. நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், இந்த ட்ரெயினில் போகிறோம் இல்லையா, ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, புக் பண்ணிட்டு போகிறது. அந்த ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் ட்ரெயினில் பாருங்கள், 3 அடுக்கு படுக்கை இருக்கும், பெர்த்து. மேல் இருக்கிறதுல கம்பி இருக்கும், நடுவில் கம்பி இருக்கும், இந்த கீழே பெர்த்தில் கம்பி இருக்காது. நீங்கள் வேணால் ஒரு நாள் செக் பண்ணி பாருங்கள், 3 பேர் படுத்துருக்காங்களா, மேல் இருக்கிற 2 பேரும் கம்பி இடிச்சுக்கும் கீழே விழுக மாட்டாங்க, கீழே கம்பி இல்லை அவங்களும் விழுக மாட்டாங்க. இது ஏன் தெரியுமா? நைட்டு படுக்கும் பொழுது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் இருக்கு இல்லையா, ஆள் மனசு, இந்த பக்கம் பள்ளம் அந்த பக்கம் ஒரு ஷீட் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு படுத்துரும். இது என்ன பண்ணும், நம்ம அந்த சீட்டில் இடிச்சுக்கிட்டே இருப்போமே தவிர இந்த பக்கம் விழுகவே மாட்டோங்க. தூங்கும் பொழுது கூட நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் வேலை செய்யுதுங்க. சில அம்மாக்கள் குழந்தைய பிடிச்சிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, குழந்தை விடவே மாட்டாங்க. ஒரு செகண்ட் அந்த குழந்தை விழுகும்போது டக்குன்னு முழிச்சுக்குவாங்க. ஏன்னா சப்கான்ஷியஸ் மைண்டில் என் குழந்தை நான் பிடிச்சிருக்கேங்கிறது ரெக்கார்டில் இருக்கும். எனவே நான் என்ன சொல்ல வரேன்னா, இரவு தூங்கும் பொழுது எவ்வளவு பெரிய இடங்களில் ஏரியாவில் படுத்து தூங்குறோமோ அவ்வளவு டீப் ஸ்லீப் வருங்க. நீங்கள் வேணா ஒன்று பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் ஹால் இருக்குல்ல, பெரிய ஹால், ஒரு நாள் நைட்டு செக் பண்ணி பாருங்கள், நடுவில் படுங்க, ஹாலுக்கு நடுவில் படுங்க, மொத்தத்தையும் பாய் விரிச்சிருங்க, இல்லை பெட்டு போட்டுருங்க. ஒரே ஒரு நாள் செக் பண்ணி பாருங்கள், நடு ஹாலில் படுங்க, யாருமே இல்லை, ஓகே, ஒரு கேமரா வச்சுட்டு படுத்து தூங்கிடுங்க. இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் என்ன பண்ணும், அப்பாடா யாருமே இல்லாத பெரிய ஹாலில் படுத்துருக்கோன்னு நினச்சிட்டு நீங்கள் நைட்டு படுத்துருப்பீங்க இல்லையா, நைட்டு நடுவில் படுத்துருப்பீங்க, காலைல பார்த்தா ஓரமாக கிடப்பீங்க. அப்போ என்ன ஆகும், நம்ம உடம்பு நைட்டு எல்லா ஆசனமும் பண்ணிடும். கோமுகாசனம், அந்தாசனம், இந்தாசனம்னு எல்லா ஆசனம் பண்ணி உடம்பு அந்த ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் நல்லா திரும்பி நெளிஞ்சு
நம்ம என்ன பண்ணுவோம், நைட்டே எல்லா யோகாசனம் முடிஞ்சிருங்க, மூச்சு பயிற்சிலாம் முடிஞ்சிடும், காலையில் யோகாவில் யாருமே பண்ண வேண்டாம். இரவு தூங்கும் பொழுது எவ்வளோ பெரிய ஏரியாவில் படுக்கிறோமோ உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்கிறது. எவ்வளோ சின்ன இடத்தில் படுக்கிறோமோ அப்பொழுது உடம்பு தன்னைத்தானே சரி செய்வது கிடையாது. ஒன்று பண்ணுங்க, உங்கள் வீட்டில் இனிமேல் பெட்ரூமில் கட்டெல்லாம் தூக்கிடுங்க, 5 பெட்டு வாங்குங்க, பகலெல்லாம் ஓரமாக வச்சுருங்க. நைட்டு உங்கள் பெட்ரூம் இருக்கு இல்லையா, அந்த பெட்ரூம் ஃபுல்லாக பெட்டை போட்டுருங்க. இருக்கிற 4 பேர் இருப்பீங்களா, எல்லாம் புரண்டு படுங்க. காலைல எந்திரிச்சு பாருங்கள், உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குங்க. தூக்கம் ஒரு அருமையான மருந்து. எவ்வளோ ஏரியா அதிகமாக இருக்குதோ அப்போ தான் நிம்மதியாக தூக்கம் வரும். பல பேர்த்துக்கு எல்லா நோய் வர காரணமே அவங்க படுத்திருக்கிற இடம் ரொம்ப சின்னதாக இருக்கிறதாங்க. சில பேர் சோபாவில் படுத்து தூங்குவாங்க, அதில் ஸ்ப்ரிங்கெல்லாம் இருக்கும், இப்படி நெளிஞ்சு படுத்து தூங்கியிருப்பாங்க, அப்படி நெளிஞ்சு ஆயிடுவாங்க. ரெக்ஸினில் படுக்கக்கூடாதுங்க, நைலான்லாம் படுக்கக்கூடாது, ரப்பரில் படுக்கக்கூடாது, கோரப்பாயில் படுக்கலாம். அப்புறம் காட்டன் பெட்டு, இந்த பருத்தி பஞ்சில் பெட் இருந்தால் படுக்கலாம். இலவ மஞ்சு பெட்டில் படுக்கலாம், ஈஞ்சம்பாயில் படுக்கலாம், பெட்ஷீட் விரித்து படுக்கலாம். ஆனால் பிளாஸ்டிக்கு, நைலானு, ரெக்ஸினு இது போன்ற ஒரு பொருளெல்லாம் படுத்துறாதீங்க. படுத்திங்கன்னா நிம்மதியாக தூக்கம் வராது. சில பேர் புதுசாக பெட்டு வாங்கி அந்த பாலித்தீன் கவரை பிரிக்காமையே 10 வருஷம் யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு எதுக்கு பெட்டு வாங்கினீங்க, அதுக்கு பேசாமல் பாலித்தீன் கவர் வாங்கி படுத்துக்க வேண்டியதானே. நீங்கள் பாலித்தீன் கவர் மேலே தான் படுத்துருக்கீங்க, பெட்டில் படுக்கலை. அதோட வைப்ரேஷன் தான் உங்களுக்கு வரும். பாலித்தீன் கவர் எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, கடையில் பெட்டு வைக்கும்போது குப்பையாகாமல் இருக்கிறதுக்கு. அதெல்லாம் பிரிச்சுட்டு பயன்படுத்துங்க, கண்டிப்பாக அருமையான தூக்கம் வரும். சில பேர் அப்படி தான் காரில் அந்த சீட்டுக்கு மேலே இருக்கிற கவரை பிரிக்காமையே 10 வருஷம் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறத்துக்கு கார் வாங்கினீங்க, அப்புறத்துக்கு அது சீட் இருக்குது, அதெல்லாம் கிழிச்சிட்டு சீட்டில் உட்காருங்க. பாலித்தீன் கவரில் உட்காராதீங்க, அது உடம்புக்கு கரண்ட்டு வந்து சர்க்குலேஷன் வந்து கெடுக்கும், நிம்மதியாக தூக்கம் வராது. எனவே 2 விஷயம் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்குறோம். இரவு தூங்கும் பொழுது பல்லு 2 லேசாக ஒட்டிகிட்டு இருந்தால் தூக்கம் வராது, லேசாக வெறிங்க. தூங்குகிற இடம் எவ்வளவு பெருசாக இருக்குதோ அவ்வளோ தூரம் நீங்கள் யோகான்னு தனியாக பண்ண வேண்டாம். இரவு கையை கால் ஆட்டி யோகாலாம் முடிச்சிடும். இந்த 2 விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் அமல்படுத்துங்கள். கண்டிப்பாக நிம்மதியாக தூங்குவோம். அதன் மூலியமாக நாம் ஆரோக்கியமாக வாழ்வோம் ஆரோக்கியமாக.